மருத்துவ உலக நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிலருக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா அடிக்கடி தும்மல் வரும், நெஞ்சில கோழை அப்படின்றது வந்துட்டே இருக்கும். சளி பிடிக்கிறது வேற, கோழை அப்படின்றது ஒரு கலர்லெஸ் ஃப்ளூயிட் நம்ம த்ரோட்ல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். குரல் கம்மல் வந்துகிட்டே இருக்கிறது, வாய்ஸ் சேஞ்ச் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இதுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொன்னோம்னா சிற்றரத்தை, பொட்டானிக்கல் நேம் அல்ஃபீனியா அஃபிசினாரம். இந்த சிற்றரத்தியை நம்ம சூரணமா சித்த மருத்துவத்துல பயன்படுத்துறோம். இந்த சூரணத்தை 3 சிட்டிகை அளவு தேனோட கலந்து 2 வேளை 3 நாட்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். பேசிக்கா கோல்டு காஃப் இருக்கு, நுரையீரல்ல சளி சேர்ந்துருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த சிற்றரத்தை ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு அருமருந்தா இருக்கு. இதை கஷாயமாகவும் பயன்படுத்தலாம். நன்றி.